இன்னைக்கு நம்ம ஷார்ஜா இண்டஸ்ட்ரியல் ஏரியா 4ல லொகேட் ஆயிருக்கிற இந்த செகண்ட் ஹேண்ட் பைக் அண்ட் கார் சேல் பண்ற பிளேஸ் தான் வந்திருக்கோம். நம்ம போன நேரம் தான் கார் அண்ட் பைக் எல்லாத்தையுமே கண்டெய்னர்ல இருந்து வெளியே எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் சேல் பண்ணுவீங்களா கேட்டதுக்கு இங்கே சேல் கிடையாது தம்பி, இதெல்லாமே ஷிப்பிங் பண்ணி வேற ஒரு நாட்டுக்கு போகுது அப்படின்னு சொன்னார் அந்த ஒரு மேனேஜர். இந்த பைக் எல்லாம் கொஞ்சமா ஸ்கிராச்சஸ் இருந்தாலும் பட் செம்ம கண்டிஷன்ல இருக்கு. இந்த பிளேஸ்ல பார்த்தோம்னாக்கா மெயின் பைக்கை விட கார் தான் அதிகமா சேல் பண்றாங்க. நானும் ஜஸ்ட் உள்ள அப்படியே போய் என்டர் பண்ணி பார்த்தேன். நிறைய சூப்பர் கார்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா என்னால நடக்கவே முடியல, அவ்வளவு நெருக்கமா காரை விட்டு வச்சிருந்தாங்க. மோஸ்ட் ஆஃப் கார் எல்லாம் பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல அப்படியே நொறுங்கி போய் தான் இருக்கு அப்பல மாதிரி. அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து வந்தேன். அதுக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா லாஸ்ட் கார்னர்ல இந்த பைக் எல்லாம் விட்டு வச்சிருந்தாங்க. ஆனா பார்க்கதான் அந்த பைக் எல்லாம் தூசு அடைஞ்சு போயிருக்கு. ஜஸ்ட் வாட்டர் வாஷ் பண்ணாலே போதும், அவ்வளவு சூப்பரா இருக்கும். இன்னொன்னு பார்த்தோம்னாக்கா நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல இந்தியாவுக்கு ஷிப்பிங் பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தீங்க. அதை பத்தின ஃபுல் டீடைல் வந்து வீடியோ நான் இன்னும் கொஞ்ச நாள் அப்லோட் பண்றேன். நாங்க கேட்ட வரைக்கும் பாத்தீங்கன்னா ஷிப்பிங்லாம் பாசிபிள் இருக்கு, பட் என்ன பேப்பர் ஒர்க்லாம் நிறைய இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சோ அதை பத்தி நான் கிளியரா எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு கூடிய சீக்கிரமா நம்ம சேனல்ல வீடியோ வரும். அது வரைக்கும் நம்ம பேஜ் இப்பதான் பாக்குறேனாக்கா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கணும்.